வெல்கம் டு தமிழ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ ஒரு டிஃப்ரெண்ட் டாபிக். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கிவ்வே நடத்திட்டு இருக்கேன். எல்லா வீடியோ நான் சொல்கிறேன், 10 பேருக்கு ஷேர் பண்ணி கீழே ஒரு ஹாய் கொடுக்குறேன். இந்த கிவ்வே செய்கிறது நீங்களாக கூட இருக்கலாம். சரி, நாம் இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறது, எந்த டைமில் அலாரம் கிளாக் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அலாரமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். எக்ஸ்பிரிமெண்ட்டும் பண்ண போகிறோம். நான் பேச மட்டும் போகிறதில்ல, அதை நம்ம எக்ஸ்பிரிமெண்ட்டே பண்ணி பார்க்க போகிறோம். சரி, இப்போ அலாரம் கிளாக்கை எப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு டவுட் வரும். 1847 தான் கண்டுபிடிச்சாங்க. அலாரம் கிளாக் வந்து யூஎஸ்ஏல கண்டுபிடிச்சிருக்காங்க, அமெரிக்காவில். சரி, இந்த நம்ம அப்போ அந்த அலாரம் கிளாக் அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதை எதை வச்சு கண்டுபிடிச்சிருப்போம்னா இந்த கேண்டிலை வச்சு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரி, இப்போ சில பேருக்கு டவுட் வரும், கேண்டிலை எப்போ கண்டுபிடிச்சாங்க? கேண்டிலை வந்து எந்த டைமில் கண்டுபிடிச்சாங்கன்னா 200 BCலேயே கண்டுபிடிச்சாங்க. 200 BCயில் சைனாக்காரனா கண்டுபிடிச்சா. இதெல்லாம் பேனே பண்ண மாட்டாங்க, ஏன்னா இது ஒரு யூஸ்ஃபுல் திங்ஸ் தான். சரி, ஒரு முக்கியமான விஷயம், என்னோடய வீடியோவில் சில டிஃப்ரென்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த கேப் தான் மிக ஒரு கேப் புதுசாக வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டன் கொடுத்துருங்க. கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. சரி, நம்ம வெயிட் பண்ணாமல் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்குள்ளே நம்ம இந்த வீடியோவை கொண்டு போயிட்டு நம்ம இன்றைக்கி முடிஞ்சளவுக்கு நம்ம வீடியோ ஷார்ட் பண்ண பார்க்கலாம். ஏன்னா டைம் ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு இதுக்கு. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் இன்னைக்கு 200 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கோம். போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், 200 சப்ஸ்கிரைபர் நம்ம தொட போகிறான்னு. இந்த வீடியோவை நம்ம தொட்டுட்டோம். செமையாக ரொம்ப ஜாலியாக நான் இதே 3-4 வீடியோக்கு முன்னாடி நம்ம 100 சப்ஸ்கிரைபர் தொட்ட ரொம்ப ஹாப்பி பட்டேன். ஆனால் இந்த வீடியோ நம்ம 200 சப்ஸ்கிரைபர் தொட்டோம். 200 சப்ஸ்கிரைபரில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மை ஃபேமிலிஸ். சரி, வாங்க நம்ம வெயிட் பண்ணாமல் ரொம்ப மொக்கப்படாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதர்வைஸ் ஃபஸ்ட்டு 2 எடுத்து நம்ம கோத்துக்கணும். இது 2 எடுத்து நம்ம உள்ளே விட்டு கோத்துக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் கோத்துக்கணும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணுறேன். கொஞ்சம் இது வந்து கோக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ரொம்ப டேக்லாம் நிறைய எடுத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு கோக்கிறதுக்கு. இல்லை இதையே கோக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்றீங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் கஷ்டப்பட்டு கோத்துட்டேன். பாருங்கள், நூல் கண்டுலாம் உழுகுது. சரி, அப்படியே கோத்து முடிச்சிட்டேன். ஹலோ கைஸ், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆணியை எடுத்து நீங்கள் கட்டிக்குங்க. இப்படி ஸ்ட்ராங்காக கட்டிக்குங்க. கட்டிட்டு அங்கே இருக்க பாருங்கள், அந்த மெழுகுல தான் நம்ம குத்த போகிறோம். இந்த மெழுகுல நம்ம குத்துறது எப்படி நம்ம குத்துனா, நம்மளோட டைமுக்கு தகுந்த மாதிரி இதுதான் நம்மளோட அலாரம் கிளாக்காக உருவாக போகுது. மெக்கானிசம் இல்லை, அந்த காலத்தில் எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்கன்னு ஒரு க்ரியேட்டிவிட்டி கொஸ்டின் தான் இந்த வீடியோ. நம்ம கரெக்டாக பாருங்கள், நிறைய க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து கேண்டிலையும் நம்ம வந்து அப்புறம் வத்திப்பட்டி ஸ்மாட்ச் பாக்ஸ் அதை எடுத்துக்கோங்க. எடுத்து அதை பருத்தி அந்த கயிறு மேலே வைங்க. அந்த கயிறு மேலே எரிய கொஞ்ச நேரம் விடணும். நீங்கள் எரிய விட்டிங்கன்னா அந்த மெழுகு வரும். அந்த மெழுகு வரதை வந்து நீங்கள் வந்து டேபிள் இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஹைட்டான பிளேஸ் அது மாதிரியான இடத்துல நீங்கள் அந்த ஸ்டிக் பண்ணணும். எனக்கு ஸ்டிக் பண்ணுறது வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இல்லை நான் இன்னொரு ஐடியாவும் சொல்கிறேன். அதை அந்த ஆணியை தான் நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே இந்த இடத்துல நம்ம குத்தி நமக்கு தேவையான டைமில் நம்ம எடுத்து வந்து குத்துவோம். அதை நீங்கள் குத்திட்டு கூட நீங்கள் அந்த இடத்துல உரிக்க அப்படி வைக்கலாம். நான் இப்படி பண்ணுறேன், எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் அதனால் இப்படி பண்ணுறேன். நீங்கள் முழுசாக வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆக்சுவலி இதனால் நான் வைக்கவே முடியல. கடைசியில் எங்கள் அம்மா தான் வச்சு கொடுத்தாங்க. நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பார்க்கலாம். இதை வந்து உங்களுக்கு கரெக்டான சைஸ் 5 இன்ச்னால் 5 சென்டிமீட்டர் கணக்கெலாம் தெரியல. இதை நீங்கள் வந்து கேண்டிலை வந்து நீங்கள் இதை வந்து சொருவிடணும். இந்த மாதிரி கைஸ், இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பக்கெட் எடுத்துகிட்டு வந்து அந்த போல்ட்டுக்கு கீழே கரெக்டாக அந்த போல்டு தான் உழுவும் போது அந்த சவுண்ட் க்ரியேட் ஆகும். அதான் நம்ம அலாரம் கிளாக்காக யூஸ் பண்ண போகிறோம். என்னடா காமெடிலாம் பண்ணுற, மெழுகு கொஞ்சம் நேரத்தில் உருகிருமே அப்படின்றீங்கன்னா, அப்போ அவங்க கொஞ்சம் பெரிய கேண்டிலாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்க கேண்டிலை வச்சு தான் நம்மளால் பண்ண முடியும். அந்த காலத்தில் இன்னும் கொஞ்சம் பெரிய கேண்டிலாக, இந்த காலத்துலேயே இவ்வளோதான் இருக்குன்னா, இப்போ யாரும் கேண்டில் யூஸ் பண்ணுறதுனால எங்கள் ஊரில் தேடி பார்த்தவொன்னே பெரிய கேண்டில் கிடைக்கல. நீங்களே பார்த்துருப்பீங்க, சில இடத்துல நல்லா பெரிய கேண்டிலாக இருக்கும். அவங்க அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம பருத்திடுவோம். இது நம்ம உருகிற வரை நம்ம வெயிட் பண்ணணும்.
சப்ஸ்கிரைபர் வரும்போது நம்ம ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தேன். இன்னும் வாய்ஸ் ஓவர் அதை நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து ட்ரை பண்ணியிருந்தேன். அப்புறம் ரெண்டாவது 200 சப்ஸ்கிரைபர் இல்லை ஃபேமிலிக்கு நான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு டப்புன்னு ஒரு ஸ்பார்க் அலாரம் கிளாக் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன யோசிச்சிருப்பாங்க காலையில் இது இதெல்லாம் யோசிச்சேன். கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு யோசிச்சு சர்ச் பண்ணி இதை கண்டுபிடிச்சேன். இதை நான் கூகுளில் தான் க்ரோமில் சர்ச் பண்ணி பார்த்ததில் இது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, ஈஸியாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. சரி இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போட்டுருவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது எக்ஸ்பெரிமெண்டல் வேணும்னா மறக்காமல் அந்த லைக் பட்டன் தொட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த கேப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தொட்டுருங்க. அப்புறம் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் எப்பயும் போல் எல்லா சேனலையும் சொல்கிறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நான் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் எப்படின்னா நம்ம சேனல் நான் எதை பற்றி போடுவேன்றதையும் சொல்கிறேன். நான் வந்து சோசியலாக பெருசாக போடல. நான் வந்து எப்படின்னா டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் இல்லை அன்பாக்சிங் இது மாதிரி நான் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். முக்கியமாக என் சேனலில் மெயின் டாபிக் என்னென்னா டிராக்டரை பற்றி போடுறதான். டிராக்டரை பற்றி 2 வீடியோ தான் போட்டிருக்கேன். பட் அதுக்கு மிகப்பெரிய கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் நிறைய விஷயம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்படி போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் அதெல்லாம் கண்டிப்பாக போடுவேன். நான் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. நான் வந்து ஓப்பன் பண்ண விரும்பல. நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். அந்த நான் பாய், நான் உங்கள் லிங்கேஷ்.